ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு கேமிங் அர்சன் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃபைவ் நைட்ஸ் அட் ஃப்ரெடிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது அப்படி என்ன கேம்னா, இது ஒரு பழைய கேம் தான். பட் ஆனால் ரீசெண்டாக இதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர், அதாவது இது இந்தியாவில் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. இது பார்த்திங்கன்னா ஃபாரினில் பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஹாரர் கேம். எனக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்ச கேம் தான். ஒரு 3 to 4 years முன்னாடி பார்த்திங்கன்னா நான் இந்த கேம் விளையாடிருக்கேன். ஸோ பார்ட் 1 இருக்குது, பட் ஆனால் அது எனக்கு வர மாட்டேங்குது, ஆட்டோ பேக் வருது. ஸோ பார்ட் 2 இருக்குது, பார்ட் 3, பார்ட் 4, பார்ட் 5, அதுக்கப்புறம் SL அப்படின்னு ஒன்று இருக்குது, சிஸ்டர் லொக்கேஷன். அதுக்கப்புறம் செக்யூரிட்டி ப்ரீச் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா PlayStation 4க்கு தான். ஸோ இப்போ இது என்ன பார்ட்னா 2. ஸோ ஒரு இதுனா ஹெட்ஃபோன் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க இதுக்கு. அண்ட் வேறு ஒரு விஷயம்னா, நீங்கள் இது விளாட்ணுன்னா ஒரு 16+ மேலே இருங்க. அப்போ எதுக்குடா நீ விளாட்றன்னு கேட்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா தைரியமாக இருக்கவங்க கொஞ்சம் விளாட்லாம். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா இது ஹாரராக இருக்கும், ஜம்ப்ஸ்கேர் இருக்கும், ப்ளஸ் மியூசிக்லாம் பார்த்திங்கன்னா சரியான டெரர் கொடுக்கும். ஸோ வாங்க கேமுக்குள்ளே போகலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், 16+ மேலே இருந்தால் நீங்கள் தைரியமாக விளாடுங்க. சப்போஸ் அது பிலோவில் இருந்தால் கூட தைரியமாக விளாடுங்க, ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. சரி வாங்க இன்ட்ரோ போட்டு கேமுக்குள்ளே போகலாம். ஸோ இதோட கதை என்னன்னா, நம்ம செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுவோம். ஒரு இதில் ஒரு மாலில் ஒரு பொம்மைலாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ரோபோ மாதிரி, இந்த டான்ஸ்லாம் ஆடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இதுவில் பார்த்திங்கன்னா நம்மளை செக்யூரிட்டியாக போடுவாங்க. ஸோ இது நைட்டில் ஒரு 12லேருந்து ஒரு 5-6 AM நகருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை செக்யூரிட்டியாக போடுறாங்க. இது நியூஸ் பேப்பரில் போடும்போது நம்ம அதை பார்த்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கேமராவில் பார்க்கணும் என்னென்னதோ. இந்த மியூசிக் பாக்ஸ் எதுக்குன்னா, ஸோ அந்த பெட்டி மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ்குள்ளே. ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு அனிமேட்டரானிக்ஸ் இருக்குது. ஸோ அந்த அனிமேட்டரானிக்ஸ்லாம் ஒரு ரோபோட். ஸோ அது நைட் ஆனால் மூவ் ஆகுது அப்படின்னு இவங்களுக்கு ஒரு இது. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை செக்யூரிட்டியாக வச்சு நம்மளை அதை பாதுகாக்கணும். சப்போஸ் 6 AM மேலே நம்ம தாண்டிட்டோன்னா நம்ம வின் ஆகிடுவோம். அது பார்த்திங்கன்னா 5 nights இருக்குது இதில். ஸோ பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, நம்ம எந்த நைட்டில் டெட் ஆகிறோமோ அந்த நைட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இதில் 50% ஆஃப் த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் நைட்டே பார்த்திங்கன்னா தாண்டினது கிடையாது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஹாரர். அதுக்கப்புறம் இது டஃப்பாகவும் இருக்கும். எப்படியாவது நம்ம இது பண்ணலாம். நீங்கள் சொல்லலாம் அந்த கேமராவே பார்த்துட்டு இருக்கலாம், அது மூவ் ஆகுதுன்னு. இந்த ஃப்ளாஷ் லைட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கேமரா சேஞ்ச் பண்ணணும், எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் நம்ம ஒரே இடத்துல இருந்தோம்னா அந்த ஃப்ளாஷ் லைட் இருக்கிறது பார்த்திங்கன்னா அது கம்மியாகும். சப்போஸ் பேட்ரி ஃபுல்லாக ட்ரவுன் ஆயிடுச்சுன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, கேமரா யூஸ் பண்ண முடியாது, ஃப்ளாஷ் லைட் எதுவும் இல்லை. ஸோ அதனால கொஞ்சம் இது ஜாக்கிரதையாக தான் யூஸ் பண்ணணும். பார்ப்போம். பார்த்திங்கன்னா பன்னி அங்கே தான் இருக்குது. பன்னி நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஃப்ரெடி, அது பேர் பார்த்திங்கன்னா ஃப்ரெடி. ஸோ எல்லோ கலரில் பார்த்திங்களா, அது பேர் பார்த்திங்கன்னா சிக்கா. ஸோ ப்ளூ கலரில் இருக்குது பார்த்திங்கன்னா பன்னி. ஸோ பார்த்திங்கன்னா சவுண்டே பார்த்திங்கன்னா லைட்டாக பயமாக தான் இருக்குது. ஆனால் இது பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு மியூசிக் வரும்ல. ஸோ அந்த இது பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்தது. இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு கிராஸ் ஆகும்போதும் பார்த்திங்கன்னா புது கேரக்டர்ஸ்லாம் வருவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு இது இருக்கும். அந்த ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா ஒரு அனிமேட்டரானிக்ஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா பறந்து வரும். ஸோ அதுதான் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் பார்த்திங்கன்னா பயப்படுவாங்க. 2 AM ஆனோடனே நம்ம மேனுவலாக அதை திருப்பி விடணும். பார்த்திங்கன்னா பன்னி 2 AM ஆனோடனே எல்லாம் பார்த்திங்கன்னா நகர ஆரம்பிக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகும். ஒன்றுமே இருக்காங்க, இதை மாற்றி பண்ணலாம். பன்னி 3 பேர் இங்கே தான் இருக்காங்க. எங்கள் ஊர் பார்ப்போம் இருக்காங்க. 3 பேர் இருக்காங்க. சூப்பர். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஃப்ளாஷ் லைட் பார்த்திங்கன்னா அந்த இது குறைய ஆரம்பிச்சிடுச்சு. சப்போஸ் ஃபுல்லாக இது ஆயிடுச்சுன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது.
ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கணும். மூணு இருக்குது. என்னால் கமெண்ட்ரி கொடுக்க முடியல, ஏன்னா அந்த வீடியோ கிளம்பிச்சுங்க. எங்கே பண்ணி அது இங்கே இருக்குது. ஒன்றும் இல்லை, அது எங்கே தான் இருக்குது. பட் ஆனால் அது டக்குன்னு நகரும் நினைக்கக்கூடாது, ஸ்லோவாக தான் நகரும். பார்த்தீங்கன்னா ஸோ இந்த லைட்டில் தான் பார்க்கணும். ஸோ அந்த ஏர் வெண்ட் வழியாக தான் பார்த்தீங்கன்னா பன்னிலாம் வரும் உள்ள. இருக்காங்க எங்க இருக்காங்க. என்னாச்சு? ஓ 2 பேர் கிளம்பு. எங்க இங்கே இருக்காங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க. இது இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு பார்க்கணும். இது இங்கே தான் 2 பேரும் அங்கே தான் இருக்காங்க. ஃப்ரெடி இங்கே தான் இருக்குது, சிக்கா அங்கே தான் இருக்குது. 3 AM ஆயிடுச்சு. ஒன்றும் கொஞ்ச நேரம் தான், ஒரு 3 hours தான். 3 hoursன்றது ஒரு 5 minutesல முடிஞ்சிடும். இங்கே தான் இருக்குது பன்னி. சிக்கா சிக்கா காணுங்க, எங்கே இருக்குன்னு தெரில. வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம். எங்கே? ஆஹா என்னன்னு தெரியலங்க. 4 AM 4 AM ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது போட்டே வச்சுப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது மாஸ்க்கு. ஸோ இந்த மாஸ்க் எதுக்குன்னா, அங்கே ஒரு ஃப்ரெடி பார்த்தீங்களா, ஒரு ப்ரௌன் கலரில். ஸோ அதோட மாஸ்க்கு. சப்போஸ் யாராவது அந்த சிக்காவோ பன்னியோ வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த ரோபோட்ஸ்லாம் வந்துச்சுன்னா இதை பார்த்து ஓ இது ரோபோட் தான் அப்படின்னு நினச்சி போயிடும். நம்ம இதை போட்டே இருப்போம். இன்னும் ஒரு 4 AM தான். இன்னும் 2 minutesல 6 ஆகும். சவுண்டு தாங்க ரொம்ப இதுவாக இருக்குது. அது கிட்ட வரும்போது ஒரு சவுண்டு இருக்குமா, பயமாக இருக்கும். வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த எதுக்கு அந்த வார்னிங் கொடுக்குன்னா, அந்த மியூசிக் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது மேனுவலாக கொடுக்கலன்னா அந்த பாக்ஸ்லேருந்து ஒரு அனிமேட்டரானிக்ஸ் வெளியே வரும் பறந்து. ஸோ அந்த அனிமேட்டரானிக்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளை என்ன தான் மாஸ்க் போட்டிருந்தாலும் நம்மளை ஈஸியாக அது இது அவுட் ஆகும். ஸோ அதை தான் நம்ம பார்ப்போம். வார்னிங் ரொம்ப ஃப்ளாஷ் ஆகுது, பார்ப்போம். யாரோ கிட்ட வராங்கன்னு தெரியுது, யார் வரான்னு தெரியல. ஃப்ளாஷ் லைட்டு தார்மாராக அடிக்குது. என் ஹார்ட் பீட்டும் சரியாக அடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாஷ் லைட் நின்றோம். அதே மாதிரி உங்களுக்கு மியூசிக் சவுண்டாக கேட்கும். அப்போனா அந்த பாக்ஸ்குள்ளேருந்து அந்த அனிமேட்டரானிக்ஸ் பறந்து வருது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு இது வருது. இப்போ பார்த்தீங்கன்னா மியூசிக் கம்மியாக வச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது யார் வராங்க, யார் அந்த பன்னிங்க. சரி, எப்பயாவது 6 AM ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போது 6 AM ஆயிருக்கும்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், பயமாக இருக்குது. ஆனால் நான் சொல்கிறேன், யாரும் இது போட்டு விளையாடாதீங்க. ஏன்னா ரொம்ப இதுவாக இருக்கும், இது ஹாரராக இருக்கும். இது மியூசிக் பார்த்தீங்கன்னா சரி, யாரும் இல்லை. அடி இப்போ பார்த்தீங்கன்னா 6 AM ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் நைட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை க்ராஸ் பண்ணோம். ஆனால் இதுக்கப்புறம் என்னால் முடியாது, ஏன்னா சரியான டஃப் வரும், சுத்தமாக முடியாது. முன்னாடியாவது 2 AM மேலே தான் இது எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். பட் ஆனால் இப்போது 1 AMக்கெல்லாம் எல்லாம் இதுவாகிடும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா 12 AMலேருந்தே இதுவாகிடு. மேனுவலாக கொடுக்கணும். மாற்றிக்கிட்டே இருக்கலாம், வெயிட் பண்ணுங்க. என்னாச்சு? சாரி, ஏதோ ஒரு சாதா மெசேஜ் தான். எல்லாம் இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. ரொம்ப பயமாக இருக்குங்க. செகண்டு வந்ததே ஒரு பெரிய விஷயந்தான்.
இருக்காங்க. நம்ம போன வாட்டி மாதிரியே மாற்றி மாற்றி பண்ணுவோம். அந்த பாக்ஸ்குள்ளேருந்து யாரோ காணும்னு நினைக்கிறேன். இல்லை இருக்காங்க. பார்க்கலாம். 1 AM தான் எல்லோரும் கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச சீக்கிரமாகவே கிளம்பிடுவாங்க. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. 3 பேரும் ஒன்று தான் அவனுக்கே இருக்காங்க. ஸோ இந்த அனிமேட்டட் ஆனிக்ஸ், ஸோ இந்த கதை பார்த்திங்கன்னா ஃபாரினில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ். இந்த கதை அப்புறம் காணுங்க எங்கே போச்சு அது காணும். இங்கே தாங்க இருக்குது, ஒன்றும் இல்லை. நம்ம மறுபடியும் அதே மாதிரி மாஸ்க் போட்டுக்குவோம். ஆக்சுவலாக இது மாதிரி போடக்கூடாது, தப்பு. பரவாயில்ல, இருந்தாலும் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ அந்த மியூசிக் பாக்ஸில் வேறு டக்குன்னு இதுவாகும் பண்ணோம். என்ன பண்ணுறது, அதுக்குள்ளேருந்து வேறு பறந்து வருமே. ஸோ அந்த அனிமேட்டட் ஆனிக்ஸ் வந்ததுன்னா நம்ம என்ன தான் மாஸ்க் போட்டாலும் நம்மளை கண்டுபிடிச்சிரும். இப்போ அந்த ஃப்ளாஷ் லைட் மட்டும் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு வரக்கூடாது. வந்துச்சு, சொன்னோன்னே வந்துச்சு பாருங்க. வாய் முடியல, அதுக்குள்ளே வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் வார்னிங் வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாட்டேன் நிஜமாக, ஏன்னா அது பறந்து வந்து நம்மளை கண்டுபிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெட் வார்னிங் ஸ்டாப் ஆனோடனே மறுபடியும் ஒரு மியூசிக் வரும். அப்போனா அது பறக்கும் போதெல்லாம் மியூசிக் வரும். அது எப்போல்லாம் அந்த அனிமேட்டட் ஆனிக்ஸ் பறக்கும் போதோ அந்த மியூசிக் வரும். பார்க்கலாம். இப்போ மியூசிக் வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நேரத்துக்கு பேசாமல் சைலண்ட்டாக இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா என்னால் கிராஸ் பண்ண முடியல, நான் சொன்ன மாதிரியே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம். அங்கே கண்டினியூ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நைட் 2லேருந்து மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் ஆனால் மறுபடியும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருந்தாலும் நிறைய பேருக்கு இதுக்கு பிடிச்ச கேம் தான். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ப்ரீச்னு ஒன்று வந்திருக்கு. அது வேணால் நான் ட்ரை பண்ணி போடலாம். பட் ஆனால் அது பிசிக்கு மட்டும்தான். பார்க்கலாம். ஆனால் பிசி இல்லையே நம்மக்கிட்ட. சரி, எப்படியாவது பண்ணி. ஆனால் சிஸ்டர் லொக்கேஷன் ஒன்று இது இருக்குது. ஒரு இதே 5 Nights at Freddy's தான். அது பார்த்திங்கன்னா சரி, அது கேம் ப்ளே போடும்போது சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பை பை, டேக் கேர்.